மாருதி சுசுகி டொயோட்டா பார்ட்னர்ஷிப்ல முதல்ல டொயோட்டா நிறுவனம் தான் பயனடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். கிளான்ஸா அர்பன் க்ரூசர் போன்ற கார்களை இந்தியால லான்ச் பண்ணாங்க. ஈவன் எர்டிகாவை கூட ரூமியான் அப்படிங்கிற பேர்ல பல குளோபல் மார்க்கெட்ஸ்ல விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. பட் டொயோட்டா கிட்ட இருந்து மாருதி கிடைச்ச முதல் ப்ராடக்டா கிராண்ட் விட்டாரா ஹைபிரிட் இன்ஜினோட நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இது தொடர்ந்து இப்போ டொயோட்டா இன்னோவா ஹைக்ராஸையும் இப்போ மாருதி சுசுகி ரீபேட்ச் பண்ணி விற்பனை செய்ய இருக்காங்க. அந்த காருக்கு இன்விக்டோ அப்படிங்கிற பெயரையும் கொடுத்திருக்காங்க. 20 லட்சம் ரூபாய்க்கு மேல விலையில விற்பனையாக இருக்கிற முதல் மாருதி கார், 2 லிட்டர் அப்படிங்கிற பெரிய இன்ஜினோட வெளிவர போற மாருதி கார் அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகளோட இந்த கார் வெளியாக இருக்கு. லான்ச்சை பொறுத்த வரைக்கும் ஜூலை 5ஆம் தேதி இந்த மாருதி சுசுகி இன்விக்டோவை ரிவீல் பண்றாங்க. ஒரு சில வாரங்கள்ல இந்த காரோட பிரைசிங்கும் ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கரண்டா நீங்க 25,000 ரூபாய் செலுத்தி மாருதி சுசுகி டீலர்ஷிப்லயோ இல்ல ஆன்லைன்லயோ இந்த இன்விக்டோவை புக் செய்ய முடியும். மேலும் இந்த காரோட டெலிவரிஸ் டீலர்ஷிப் எண்ட்ஸுக்கும் வர தொடங்கியாச்சு. எக்ஸ்டீரியர், இன்டீரியர் அப்படின்னு பல விவரங்கள் வெளிவந்தாச்சு. ஏற்கனவே மார்க்கெட்ல இருக்கிற இன்னோவா ஹைக்ராஸை விட இந்த கார்ல வித்தியாசமா இருக்கிற 7 முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இந்த காரோட ஃப்ரண்ட் ஃபேசியா டிசைன். நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு ரீபேட்ச்ட் வெர்ஷன் அப்படிங்கிறதுனால பாடி பேனல்ஸ்ல எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. 2 திக்கான குரோம் ஸ்ட்ரிப்ஸ், சுசுகி நிறுவனத்தோட பெரிய பேட்ஜிங் மற்றும் ரீடிசைன் பண்ணப்பட்ட ஸ்கிட் பிளேட்ஸ் அப்படின்னு மாருதி சுசுகி அவங்களுடைய சிக்னேச்சர் டிசைனை இந்த ஃப்ரண்ட் ஃபேசியால கொடுத்திருக்காங்க. சைட் ப்ரொஃபைல்ல ஓவராலா சிமிலரா இருந்தாலும் அலாய் வீல் டிசைன் மாருதி சுசுகி இன்விக்டோவுக்கு தனித்துவமா தெரிய போகுது. இன்டீரியர் லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் இன்னோவா ஹைக்ராஸ் ஏற்கனவே பிரீமியம் வெர்ஷனா இருக்கும். பட் இந்த கார்ல அவங்க யூஸ் பண்ண பிளாக் சில்வர் தீமுக்கு பதிலா பிளாக் காப்பர் பினிஷ் யூஸ் பண்றாங்க மாருதி சுசுகி. பொதுவா காப்பர் கலர் லக்ஸரி கோஷன்ட்டை இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணும். ரியல் வியூல பார்த்தாதான் மாருதி சுசுகி எந்த அளவுக்கு அதுல சக்சஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரியும். மேலும் இன்னோவா ஹைக்ராஸ்ல 9 ஸ்பீக்கர் JBL ஆடியோ சிஸ்டம் அந்த காரோட தனி சிறப்பம்சமா இருந்தது. பட் மாருதி சுசுகி அந்த டச் ஸ்கிரீன் இன்ஃபோடெயின்மென்ட் சிஸ்டத்தை யூஸ் பண்ணாம அவங்களுடைய ஸ்மார்ட் பிளே 9 இன்ச் டச் ஸ்கிரீன் இன்ஃபோடெயின்மென்ட் சிஸ்டம் வித் 6 ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியுது. இன்விக்டோ இன்னோவா ஹைக்ராஸோட விலை குறைவா லான்ச் பண்ணிருக்கிறதுனால அடாஸ் ஃபீச்சர்ஸும் இந்த கார்ல இருக்காது அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. பவர் டெயில்கேட் போன்ற ஹை அண்ட் ஃபீச்சர்ஸும் இந்த கார்ல எதிர்பார்க்க முடியாது. இது டொயோட்டா ஹைக்ராஸை தனித்துவமா காட்டுறதுக்காக கூட இருக்கலாம். மேலும் மிக முக்கியமான சேஞ்சா இன்னோவா ஹைக்ராஸ்ல கரண்டா ஒன்லி ஆட்டோமேட்டிக் வெர்ஷன் தான் அவைலபிளா இருக்கு. மாருதி சுசுகி என்ட்ரி லெவல் வேரியன்ட்ல 2 லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினோட மேனுவல் கியர் பாக்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அண்ட் ஃபீச்சர்ஸை மிக குறைவா வச்சு மாருதி சுசுகி பேஸ் வேரியன்ட்டையும் லான்ச் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பேஸ் வேரியன்ட் 15.99 lakhs இருக்கும் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. என்ஜின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் 2 லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் 173 HP பவரும், டாப் அண்ட் வெர்ஷன்ல வர ஹைபிரிட் இன்ஜின் 184 HP பவரும் ப்ரொடியூஸ் பண்ணும். மாருதி சுசுகியோட பிரீமியம் அவுட்லெட்ஸான நெக்ஸால இந்த கார் அவைலபிளா இருக்கும். உங்கள எவ்வளவு பேர் மாருதி சுசுகி இன்விக்டோக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.